சிரிப்பூட்டும் சிட்டுக்குருவி, சிட்டுவின் சவால் ஒரு ஊர்ல சிட்டுக்குருவி ஒண்ணு இருந்துச்சு. அது ரொம்ப சுறுசுறுப்பானது. அதே சமயம் பயங்கர குறும்புக்காரனும் கூட. எப்பவும் கீச் கீச்ன்னு பாடிக்கிட்டே இருக்கும். ஒரு நாள் சிட்டுக்குருவி ஊர்ல நடக்கிற பாட்டு போட்டிய பத்தி கேள்விப்பட்டுச்சு. நம்மளும் பாட்டு போட்டில கலந்துக்கலாமேன்னு நினைச்சுது. ஆனா சிட்டுக்குருவிக்கு பாட்டு பாடத் தெரியாது. அதுக்கு தெரிஞ்சதெல்லாம் கீச் கீச் மட்டும்தான். சிட்டுக்குருவி நிறைய பாட்டு புத்தகங்கள படிச்சுது. பல பேர்கிட்ட பாட்டு கத்துக்க முயற்சி பண்ணுச்சு. ஆனா எதுவும் சரியா வரல. எல்லாரும் சிட்டுக்குருவிய பார்த்து சிரிச்சாங்க. உனக்கு பாட்டு பாடத் தெரியாது. நீ போட்டியில கலந்துக்க முடியாதுன்னு சொன்னாங்க. சிட்டுக்குருவி ரொம்ப கவலைப்பட்டுச்சு. சிட்டுக்குருவிக்கு 2 நண்பர்கள் இருந்தாங்க. ஒன்னு காக்கா, இன்னொன்னு மைனா. 2 பேரும் சிட்டுக்குருவிய பார்த்து சிரிச்சாங்க. ஆனா அப்புறம் சிட்டுக்குருவிய புரிஞ்சுக்கிட்டாங்க. சிட்டு, நீ கவலைப்படாதே. நாங்க உனக்கு உதவி பண்றோம்னு சொன்னாங்க. காக்காவும் மைனாவும் சிட்டுக்குருவிக்கு பாட்டு கத்து கொடுத்தாங்க. காக்கா காக்கான்னு பாட கத்து கொடுத்துச்சு. மைனா கீச் கீச்ன்னு பாட கத்து கொடுத்துச்சு. சிட்டுக்குருவி 2 பாட்டையும் ஒன்னா சேர்த்து ஒரு புது பாட்டு உருவாக்குச்சு. அது திக்காக்கிச்சு ரிக்காக்கிச்சு கண்ணு இருந்துச்சு. பாட்டு போட்டி நாளும் வந்துச்சு. நிறைய பேர் பாட்டு பாட வந்திருந்தாங்க. சிட்டுக்குருவியும் போட்டியில கலந்துக்குச்சு. எல்லாரும் சிட்டுக்குருவிய பார்த்து சிரிச்சாங்க. ஆனா சிட்டுக்குருவி கவலைப்படல. அது மேடையில ஏறி கா கீச்டான்னு பாட ஆரம்பிச்சுச்சு. சிட்டுக்குருவியோட பாட்டை கேட்டு எல்லாரும் சிரிச்சாங்க. ஆனா அப்புறம் அவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் காத்திருந்துச்சு. சிட்டுக்குருவியோட பாட்டு ரொம்ப வேடிக்கையா இருந்துச்சு. எல்லாரும் சிரிச்சு சிரிச்சு வயித்தே வலிக்குதுன்னு சொன்னாங்க. சிட்டுக்குருவி பாட்டு போட்டியில ஜெயிச்சுது. சிட்டுக்குருவி பாட்டு போட்டியில ஜெயிச்சத பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. காக்காவும் மைனாவும் சிட்டுக்குருவிய பாராட்டினாங்க. சிட்டுக்குருவி அன்னைக்கு முழுக்க கா கீச்ன்னு பாடிக்கிட்டே இருந்துச்சு. ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் சிட்டுக்குருவியோட பாட்டு ரொம்ப பிடிச்சு போச்சு. சிட்டுக்குருவி ஒரு சிரிப்பூட்டும் சிட்டுக்குருவியா மாறிடுச்சு.